அண்ணா அண்ணா இருக்கலண்ணே அண்ணா அண்ணே சாமான் வந்திருக்கண்ணே அண்ணா எங்கண்ணா உனிய சாப்பிட்டம்பா. என்னண்ணா இப்படி கடையை போட்டு நீங்க வாட்டுக்கு போயிட்டியே இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்களா? யாராவது வந்து ஏதாவது எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குறான்ப்பா. யானே சும்மா அவர்கிட்ட சொத்து நீ பாதி பேர் கலாண்டு தின்ட்டு தர்றாங்க, அவங்களே கண்டுக்க மாட்டேங்கிற நம்ம எங்கன்னு பாப்பாரு. நான் அவரை சொல்லலப்பா, இந்த இவரை சொன்னப்பா. அண்ணே இந்த இதுல 2ண்ணே, ஒரு 10 இது வந்தா இதுல 1 50 60 மொத்தம் 320 ரூபாப்பா. சென்ட் ஆயிடுச்சுண்ணா. சரிப்பா. ஏண்ணா இது வந்துட்டு ஆன் பண்ணாவே ரெக்கார்ட் ஆயிருமா? 2 நாளா ரிப்பேரு, மெக்கானிக் கூப்பிட்டா வரவே மாட்டாங்கண்ணா.